வணக்கம். நீலமலை தொலைக்காட்சியின் நகர்வள பகுதி செய்திகளை வாசிப்பது மலைகளின் அரசி உங்கள் நீலமலை அன்பில். இன்றைய நகர்வள பகுதியில் நாம் பார்க்க இருப்பது பழமொழி. அந்த பழமொழி பழுதானதாக ஒருவர் நமக்கு தகவலை தந்திருக்கிறார். அன்றைய பெரியவர்கள் சொல்லுவார்கள், பசித்தாலும் புலி புல்லை தின்றாது, புல்லை சாப்பிடாது என்ற ஒரு பழமொழி. புலி பசித்தாலும் புல்லை உண்பதில்லை என்பார்கள். ஆனால் இங்கே ஒரு வீடியோ ஒருவர் நமக்கு அனுப்பி அதனுடைய விளக்கத்தையும் தந்திருக்கிறார். இங்கே ஒரு புலி புல் சாப்பிடுவதைப் போல ஒரு புகைப்படம், ஒரு வீடியோவை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த புகைப்படத்தில் புலி புல்லை ஒன்றை சாப்பிடுவதைப் போல காட்சிகள் அமைத்திருக்கிறது. அதற்கு சில சமயங்களில் புலிகள் கூட புல்லையும் தின்னும் அதற்கு 2 காரணங்கள் இருக்கிறது என்றும், ஒன்று தனது இரைப்பையில் எலும்பு மூடி ஆகிய செரிமனம் ஆகாத பொருள்கள் வயிற்றுக்குள் போயிருந்தால், எலும்பு, பிளாஸ்டிக் மூடிகள் போன்றவை ஏதாவது உட்கொண்டு அது ஜீரணமாகாமல் இருந்தால் அது வயிற்றுக்குள் இருந்து அதனை வாந்தி எடுக்க புலி உண்ணும் என்பார்கள். 2, செரிமனம் சீர் செய்வதற்கும், சாப்பிட்ட உணவு அது சீரான முறையில் ஜீரணமாகுவதற்கும் இந்த புற்களை உண்ணுவது புலிகளுடைய வழக்கம் என்று அவர் தந்திருக்கிறார் என்று சொல்லி, இந்த செய்தியை தந்தவருக்கு நன்றியையும் சொல்லி, இதை சிறப்பான முறையில் எடிட்டிங் செய்து அழகான செய்தியாக உங்களுக்கு நீலமலை தொலைக்காட்சியில் வழங்கிய நமது செய்தியாளர், ஒளிப்பதிவாளர், எடிட்டர் திரு பிரசாத் அவர்களோடு வணக்கம் கூறி விடைபெறுவதற்கு முன்பாக இதுபோன்ற அற்புதமான தகவல்களை உங்கள் நீலமலை தொலைக்காட்சியிலும் உங்கள் நீலமலை தொலைக்காட்சி யூடியூப் பகுதியிலும் கண்டு மகிழுங்கள் என்று தெரிவித்து, eating grass. Pour vous montrer, vous voyez Franck qui filme et vous voyez où est le tigre. Il est à 20 mètres de nous. யூடியூபில் இதுவரை நீங்கள் அங்கத்தினராக மாறாமல் இருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்தி அங்கத்தினராக மாறுங்கள் என்று தெரிவித்ததோடு, பசித்தால் புலி கூட புல்லை தின்னுமா, புல்லை சாப்பிடுமா, இந்த பழமொழி சரியா தவறா என்பதை உங்கள் நீலமலை தொலைக்காட்சி யூடியூப் பகுதியிலே சென்று கமாண்ட் செய்யுங்கள் என்று நமது நீலமலை தொலைக்காட்சி ரசிகர் பெருமக்களை அன்போடு கேட்பது உங்கள் அன்பில். நன்றி, வணக்கம். மலைகளின் அரசி நீலமலை அன்பில்.